விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மினி டிராக்டர்கள், அதுக்கு தேவையான டிப்பர், கலப்பை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செட்டாக ஒரே இடத்துல விற்பனைக்கு இருக்குங்க. ஸோ அதனுடைய முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மினி டிராக்டர்லாம் பார்த்திங்கன்னா மிஷிபிஷி சக்தி தாங்க, விஎஸ்டி சக்தி. இந்த டிராக்டர்லாம் பார்த்திங்கன்னா 2013 2019 வரைக்குமே இருக்குதுங்க உங்கள்கிட்ட டிராக்டர் மாடலு. ஸோ இந்த டிராக்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் செட்டாக டிப்பரு, கலப்பை, மினி டிராக்டருக்கு தேவையான பார் கலப்பை எல்லாமே செட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டர் எல்லாமே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லை டிராக்டர் மட்டும் வேணும் வாங்கிக்கலாம், கலப்பை தனியாக வாங்கிக்கலாம், டிப்பரும் எல்லாமே தனியாக வாங்கிக்கலாங்க. ஒரு டிராக்டர் நீங்கள் ஃபுல் செட்டு வாங்க போகிறீங்கன்னா இவங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் இவங்கள்ட்ட இருக்குங்க. ஸோ ரொட்டவேட்டர், கலப்பை, டிப்பர் எல்லாம் ஃபுல் செட்டாக வாங்கினீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே இருக்குது. மினி டிராக்டர் பார்த்திங்கன்னா எல்லாமே 18லேருந்து 24 HP வரைக்குமே இருக்குதுங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் டிராக்டர் தான். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க, டிராக்டர் மட்டும் தனியாக வேணும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது ஈரோடு மாவட்டத்தில் கோபி டு சத்தி போகிற மெயின் ரோட்டில் கோவை பிரிவு என்ற இடத்துல இருக்குங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை நான் அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் இவங்க வந்து டோர் டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு மினி டிராக்டர் எந்த ஏரியாவுக்கு வேணாலும் இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். ஸோ நேரில் போய்ட்டு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.